முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் உயிரான துணையை பற்றி ஒரு நல்ல செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்து இருக்கின்றேன் தங்கமே. நீ உன்னுடைய ஆழ்மனதில் எப்பொழுதும் உன் துணையை நினைத்துத்தான் கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். நீ கண்ணீர் பெருகி என்னை முருகா என்று அழைத்தது எனக்கு சற்று கேட்டு விட்டது தங்கமே. ஏன் இந்த கலக்கம்? நான் தான் இருக்கின்றேன் அல்லவா உனக்கு எப்போதும். என் ஆலயம் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி என்னை தரிசனம் செய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். உன் கர்ம வினைகளை நான் ஏற்பேன் தங்கமே. நீ என் முன்னால் ஏற்றி வைக்கும் தீப ஒளி போல உன்னுடைய வாழ்க்கையும் இனி உன்னுடைய துணையுடன் பிரகாசமாக இருக்கப் போகின்றது. அதனால்தான் உன்னுடைய துணை இந்த நல்ல விஷயத்தை உன்னிடம் சொல்ல சொன்னார். அவர் தானாகவே இப்பொழுது வந்து நீதான் என்னுடைய எல்லாமே, இனி உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன், வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று உங்களிடம் கூறப் போகின்றார் தங்கமே. நீ என்னிடம் கேட்கும் ஒரு விஷயத்திற்கு நான் நிச்சயம் பதில் கொடுப்பேன். அதற்காகத்தான் இப்பொழுது உன் துணை சொன்னதை உன்னிடம் நான் சொல்கின்றேன். நீ நினைத்தபடியே உன்னுடைய துணை இப்பொழுது மாறி வருகின்றார். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வெற்றி ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகின்றது. பொருளாதாரமும் மேம்படும். அதிர்ஷ்டமான நாட்கள் வரக்கூடிய நேரம் தங்கமே. நல்ல மாற்றங்களை நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் காண்பாய். இரவெல்லாம் தூங்காமல் உன் துணையை பற்றி நிறைய சிந்தித்து சிந்தித்து உன் மனம் குழம்பிப் போய் உள்ளது. சில நாட்களாக என்னை வணங்க செலவிடாமல் கூட சரியாக நேரம் எதையோ சிந்திப்பதற்கும் வேலை செய்வதற்கும் நேரத்தை செலவிடுகின்றாய். இறுதியில் தளர்ந்து போகின்றாய். ஒன்றை புரிந்து கொள் தங்கமே. என்னிடம் நீ செலவிடும் நேரம்தான் உனக்கான சக்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். கவலைப்படாதே. நன்னாளில் வணங்கி உன் மனம் மீண்டும் உற்சாகம் பெறுவதை நீயே காண்பாய். கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள். நிறைய நல்ல மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன் துணையால் வரப்போகின்றது. உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை என்னால் மட்டுமே ஏற்படுத்தி விட முடியும். கூடிய விரைவில் அந்த மாற்றத்தை கொண்டு வருவேன். நம்பிக்கையோடு இரு. உன்னோடு எப்பொழுதும் உன் முருகனப்பா நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, யாமிருக்க பயமேன்.